நாங்க 2 பேருமே ஆப்கானி பர்கர் வாங்கியிருக்கோம். 100 rupees ரெண்டுமே சிக்கன் பர்கர். Can we taste it? உள்ள பலாப்பல் போட்டுருக்காங்க, சிக்கன் போட்டுருக்காங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கு, டொமேட்டோஸ் இருக்கு, ஆனியன் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களோட சீக்ரெட் மசாலாலாம் போட்டு கொடுக்குறாங்க. முக்கியமா வேக வச்ச முட்டை போட்டிருக்காங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கு. அட் த சேம் டைம் பர்கர் இந்த பிரெட் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு. இந்த நானு சான்ஸே இல்லை, சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க.